ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு ஸ்ரீனிஸ் ஃபுட் அண்ட் ட்ராவல். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு புது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, பட் வந்து இந்த ஊரில் அது எப்படி இருக்குது, யூஎஸில் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக. அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம், ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு. இங்கே வந்தோடனே ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கரெக்டாக அந்த ஒரு பொசிஷன் இருக்கும், நம்மளோட டயர்ஸ் லாக் ஆக வேண்டிய பொசிஷன். அதில் கரெக்டாக நம்ம டயரை வந்து லாக் பண்ணிடணும். கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்றுட்டு நியூட்ரல் போட்டுடணும். ஸோ இதை இப்போ ஒரு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பே பண்ணுறோம். $20 ஆக்சுவலாக பே பண்ணுறோம். அந்த ஹோல் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் வாஷ் சேர்த்து $20 பே பண்ணுறோம். இப்போ பே பண்ணி முடித்த உடனே அவர் அங்கே ஸ்டார்ட் பண்ணுவார். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்டர்னல் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இப்போ சைடில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி எக்ஸ்டர்னல் வந்து ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க. நம்ம காரை வந்து நியூட்ரலில் போட்டாச்சு. நியூட்ரலில் போட்டு நம்மளோட பிரேக்லேருந்தும் கால் எடுத்துடணும், நம்ம வந்து கையும் எடுத்துடணும். நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. பேவும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகுது ஆட்டோமேட்டிக் கார் வாஷ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாஷ் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ப்ளோ பண்ணி அதை ட்ரை பண்ணுற ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வெளியில் வந்துடணும் நம்ம. வெளியில் வந்துட்டு இப்போ மேனுவலாக அவங்க வந்து இன்டர்னல் ப்ளஸ் எக்ஸ்டர்னலும் வந்து அழகாக அவங்க வந்து துடைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு அந்த 3 ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்போ கரெக்டாக இந்த ஸ்டேஷனில் வந்து அவங்க நிறுத்த சொல்கிறாங்க. நிறுத்தினோடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹேண்டால் வைப் பண்ணுறாங்க காரை ஒரு தடவை. நல்லா வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேக்கம்னால் வந்து அதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வேக்கம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாப்ஸும் வந்து டிஃப்ரெண்ட்டான வேக்கம்ஸ் வச்சுருக்காங்க. அதை வச்சு இன்டர்னலாக வந்து உள்ள கார் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸும் பர்ஃபெக்டாக அவங்க வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்மளை வந்து எந்திரிச்சு வெளியில் போக சொல்லிட்டாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் அவங்க பார்த்திங்கன்னா நான் கிட்ட கவர் பண்ண முடியல போயிட்டு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் தூரமாகவே போக சொல்கிறாங்க இந்த வைரஸ் ப்ராப்ளம்னால. ஸோ நம்ம தூரம் தான் நின்னோம். பட் அவங்க பர்ஃபெக்டாக ஒவ்வொரு இடமும் நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவங்களாவே பர்ஃபெக்டாக ஒவ்வொரு இடமும் பார்த்து அழகாக க்ளீன் பண்ணாங்க. உள்ளே ஆக்சுவலாக நிறையா திங்ஸ் இருந்துச்சு. பின்னால் சீட்லேயும் சரி ட்ரங்க்லேயும் சரி அதை அவங்களே அழகாக ப்ராப்பராக நவுத்திட்டு ஒவ்வொரு இடமும் ஒரு இடம் கூட விடாமல் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணாங்க. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா கார்பெட் கூட ஃப்ரண்ட் கார்பெட் அண்ட் பேக் கார்பெட் கூட அழகாக எடுத்து அதுக்குன்னு ப்ராப்பராக ஒரு கார்பெட் க்ளீனர் வாஷர் அப்படின்ட்டு ஒரு மிஷின் இருந்துச்சு முன்னாடி அந்த வேக்கம் பக்கத்தில். அதில் வச்சு ப்ராப்பராக அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கார்பெட்டையும் போட்டாங்க. அந்த அளவு பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணாங்க. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ கிளாஸஸ் கூட அதுக்குன்னு தனியாக ஸ்ப்ரேஸ் வச்சுருந்தாங்க. ஒரு டைம் மட்டும் கிடையாது, 2 டைம் 3 டைம் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணாங்க. இந்த வைரஸ் ப்ராப்ளம் இல்லைன்னா நான் இன்னும் கிட்டே இருந்து பொறுமையாக அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு கிட்டே கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து கார் ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கிட்ட போய் பார்க்குறோம் காரை. சூப்பர்பாக இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று தான் வந்து வெஜிடபிள் பிக்கிங் போயிட்டு வந்தோம். அந்த ரோடு வந்து மண் ரோடு தான். உள்ளே நம்ம போய் பிக் பண்ண இடம்லாம். ஸோ கார் ஃபுல்லாக அவ்வளோ புழுதியாக அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி. நம்ம வெளியிலேருந்து வரப்பையும் நம்ம ஷூஸ் பட்டு கார்பெட்லேருந்து ஆரம்பித்து சைட்லலாம் வந்து அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு அந்த வெஜ் பிக்கிங்னால. அந்த வெளியில் வந்து அவ்வளோ அழுக்காக இருந்தது, கிளாஸ்லாம் கூட சரி. ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த $20 கொடுத்தது ஒர்த்து தான். நான் வந்து 5க்கு 4.5 கொடுப்பேன். அந்த அளவு வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க இப்போ எப்படி வாஷ் பண்ணாங்க அப்படின்ட்டு. நான் காரோட எக்ஸ்டீரியரும் கவர் பண்ண ட்ரை பண்ணேன். நல்லா பண்ணாங்க ஆக்சுவலாக. நூக் அண்ட் கார்னர் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே கார் பலப்பலன்றது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவோட உங்களை நான் கூடிய சீக்கிரமே சந்திக்கிறேன். பாய்.